ஆருத்ரா நிறுவனத்துக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு என்பது சரியா தவறா? வேலூரை மையமா கொண்ட ஆருத்ரா நிறுவனம் அதோட வாடிக்கையாளர்களை மோசடி செஞ்சிருக்கு. இதுல தமிழக பாஜகவோட தலைவர் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அண்ணாமலையோடைய நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிற ஒருத்தரான பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி ஆருத்ரா நிறுவனத்தை சேர்ந்த ஹரிஷுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு. ஆருத்ரா நிறுவனம் மேல பொதுமக்கள் எந்தவித புகாரும் கொடுக்கல. ஆருத்ராவின் போட்டி நிறுவனமான IFS நிறுவனம் தான் பொறாமை காரணமா அதிகாரிகளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இப்படியான வேலையில ஈடுபட்டு ஆருத்ராவை இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளி ஊரை விட்டு ஓட வச்சிருக்கு. அதனால அண்ணாமலை மேலேயும் அமர் பிரசாத் ரெட்டி மேலேயும் ஆருத்ரா நிறுவனம் மேலேயும் எந்த தப்பும் இல்லை. அவங்களுக்கு சாதகமா பாஜக நிர்வாகம் நடந்துக்கிறது சரிதானா? இல்லை இந்த சர்ச்சையில் ஆருத்ரா நிறுவனம் தப்பு செஞ்சிருக்கு, மேற்படி ரெய்டுக்கு வந்த அதிகாரிகளை ஏமாற்றி வெளிநாட்டுக்கு பறந்துருச்சு, மக்கள் பணத்தை சுருட்டிக்கிட்டு பறக்கும் பழைய சீட்டு கம்பெனிகள் மாதிரி ஆருத்ராவும் போயிருச்சு. இப்படி செஞ்ச நிறுவனத்தோட இயக்குனர் ஒருத்தருக்கு அமர் பிரசாத் ரெட்டி பறிஞ்சு பேசுறது தப்பா? எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு அவங்களோட உழைப்பால் சம்பாதிச்ச பணம் திருப்பி கிடைச்சா போதும்.